ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுபா சிம்பிளி சமையல். ரொம்ப டேஸ்டான சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். 1/2 kg சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. பாத்திரத்தில் கழுவி வச்சுக்கிற சிக்கன், சிறிதளவு கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க, ஆல்ரெடி சிக்கன்லேயே தண்ணி விடுங்க. எல்லாத்தையும் மூடி ஒரு 5 நிமிஷம் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் எதுக்கு இப்படி ட்ரை பண்ணி எடுக்கிறேன்னா, அப்போ தான் சிக்கன் கிரேவி செய்யும்போது பச்சை வாசனை இல்லாமல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவி செய்யலாங்க. கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆயில் சூடானது கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் சேர்த்துனதும் வதக்கிக்கலாங்க. இப்போ 3 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் வதக்கிக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி வதங்கிறதுக்கு வேண்டி சிறிதளவு கல்லுப்பு சேர்த்துருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இது ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னு மேலே கொடுத்துருக்கேங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. சிக்கன் மசாலா, ரெட் சில்லி பவுட்ரு, கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துருக்குங்க. ட்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கனும் ட்ரை ஆகிருக்கு. ஒரு அரை பதத்துக்கு சிக்கனை வெந்திருக்குங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மசாலாவோட பைண்ட் ஆகிற மாதிரி இந்த சிக்கனை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துனது இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. இப்போது மூடி போட்டு மூடிக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடலாங்க. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறேங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் 1/2 கப்பு துருவி வச்ச தேங்காய், பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்புங்க, இதில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம், அதனால் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க. சிக்கனை மறுபடியும் இன்னொரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணியிருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1/2 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துருக்கேங்க. காரம் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப எம்மையாக இருக்குதுங்க. இது சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிஜமாகவே நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மெத்தடில், அதாவது சிக்கனை ட்ரை பண்ணி இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. நான் வாயில் சொல்கிறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. நீங்கள் வந்து வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அதோடய ஃபீட்பேக் என்னன்னு சொல்லி எனக்கு கொடுக்க முடியும். தேங்க்யூ.